இட்ஸ் Thursday மார்னிங். இன்றைக்கி ஒரு ஃபஸ்ட்டு டேன்னு சொல்லலாம். நேற்றே மோட்டர் சரியாக ஓடல, இன்றைக்கி காலையில் சுத்தமாக ஓடலை. தண்ணி இருந்த தண்ணியை சுட வச்சு கேஸ் ஸ்டவ்வில் எல்லாருமே குளிச்சாச்சு. அதுக்கு மேலே எந்த வேலையுமே ஓடலை. அதனால் 10 மணிக்கு தான் vlog எடுக்க ஆரம்பித்தேன். சரி, காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் மழையாக தான் இருந்தது. பரவாயில்லன்னு போய் மார்க்கெட்டில் போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துட்டேன். பாத்திரம்லாம் அப்படி அப்படியே இருந்தது. 4 மணிக்கு மேலே தான் மோட்ரு ஓட ஆரம்பிச்சிச்சு, ரிப்பேர் பண்ணாங்க. சரி, அதுக்கப்புறம் பாத்திரம் எல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு வாஷிங் மிஷினும் போடலை. சரி, நாளைக்கு போட்டுக்கலாம், இன்றைக்கி மேலே போட்டால் மழை பெய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு மொத்தமாக போடலான்னு எல்லாத்தையும் பாத்திரம்லாம் கழுவி முடிச்சிட்டாச்சு. நைட்டு டின்னருக்கு தோசை தான் ஊற்றினேன். இட்லி பொடி காலி ஆகிடுச்சு. சரி, சாம்பார் பொடி உப்பு போட்டு பூண்டு இடித்து போட்டு எண்ணெய் சூடு பண்ணி ஊற்றினா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். 2 தோசை எக்ஸ்ட்ராவாகவே சாப்பிடுவாங்கன்னு சொல்லிவிட்டு அதை தான் பண்ணேன். கவுண்டர் டாப்லாம் கூட காலையில் க்ளீன் பண்ணவே இல்லை. சரின்னு சொல்லிவிட்டு அதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன். அதெல்லாம் க்ளீன் பண்ணால் தான் நமக்கு திருப்தியாக இருக்குது. தண்ணி இல்லைன்னா எந்த வேலையுமே ஓட மாட்டேங்குது, கஷ்டம்தான்.